அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நான் தான் உங்கள் ஜெகநாதன் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து வீராணம் ஏரி. வீராணம் ஏரினாக்கா நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா வந்து சென்னை குடிநீர் கொண்டுட்டு போகிறது மட்டும் இல்லாமல் இது எங்களை மாதிரி ஒரு மீனவர்களுக்கும் வாழ்வாதாரத்துக்கான ஒரு முக்கியமான ஒரு ஏரியா இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, விவசாயத்துக்கு வீராணம் ஏரி சுற்றி கிழக்கு பகுதி மேற்கு அப்படி தெற்குன்ட்டு இது ஏகப்பட்ட நாலா திசையிலையும் வந்து வீராணம் ஏரியோட நீர்ப்பாசனம் வந்து விவசாயிகளுக்கு ரொம்ப முக்கியத்துவமான ஒரு ஏரியா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அது நாங்கள் இருக்கிறது மேற்கு பகுதியிலேருந்து நான் பேசுகிறேன். மேற்கு பகுதியிலனா புடையூர். இப்போ வந்து வீராணம் ஏரி தண்ணி சப்போர்ட் இல்லாமல் அதனுடைய போரோட லெவல் வந்து அதிகமாக இருக்குது. இவங்க வந்து தண்ணி பஞ்சமே எனி டைம் வந்து கிடைக்கிறது கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நடவு நட்டுருக்காங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நாற்று விட்டு நடவு வந்து வளர்ந்து போய் இருக்குது. ரொம்ப அற்புதமான அந்த வீராணம் ஏரி இருக்கிறதால அனைத்து பேருக்கும் ஒரு நன்மையாக இருக்குது நண்பர்.